Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா இந்த பைக்ல இருக்க சைலன்சர் இருக்கும்போது எவ்வளவு சவுண்ட் கேக்குது அதே அந்த சைலன்சர் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா எவ்வளவு சவுண்ட் கேக்குதுன்னு இந்த வீடியோல நம்ம எக்ஸ்பெரிமெண்டா நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோ புதுசா போடுவோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சவுண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிடுவோம். அடுத்து சைலன்சர் இருக்கும்போது சவுண்ட் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கப்புறமேட்டு சைலன்சர் எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம். வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோமா? இப்போ வண்டியோட சவுண்டை நம்ம பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எவ்வளோ மைல்டாக இருக்குது வண்டி சவுண்டு. இப்போ நம்ம இந்த சைலன்சரை கழட்டிட்டு சவுண்டு செக் பண்ணி பார்ப்போம். வண்டியில் எப்படி சவுண்டு கேட்குதுன்னு பார்ப்போம். வாங்க ஒரு நட்டாக கழட்டும். யாரும் சைலன்சர் கழட்டிட்டு ஓட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாய்ஸ் பொல்யூஷனை க்ரியேட் பண்ணும். இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.